ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் டேஸ்டி சமையல் வித் யூனிக் ஸ்டைல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, இந்த சீசனில் நிறைய பேத்துக்கு கோல்டு காஃப் இருக்கும். அதுக்கு ஒரு சின்ன கஷாயம் தான் எப்படி பண்ணலாம்னு பார்ப்போம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் 3/4 பங்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி நல்லா கொதி வரட்டும். அதுக்குள்ளேயும் நம்ம ஒரு இஞ்சி தட்டி எடுத்துக்கிடுவோம். 1 டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. ரெண்டையும் நல்லா தட்டி எடுத்து அந்த கொதிக்கிற தண்ணியில் இதை சேர்த்துக்கிட போகிறோம். தண்ணியில் சேர்த்ததுக்கப்புறம் அது நல்லா கொதிக்கட்டும். அது நல்லா கொதித்து அதோட எசன்ஸ் கீழே இறங்கி வர்றதுக்குள்ளேயும் அச்சு வெல்லமாக இருந்தால் ஒரு வெல்லம் நம்ம சேர்த்துக்கிடுவோம். அதையும் தட்டி அந்த கொதிக்கிற கஷாயத்தில் சேர்த்துக்கிடுவோம். அது நல்லா இப்போ கொதி வரட்டும். கொதி வர நேரத்தில் கொஞ்சமாக லெமன் ட்ராப்ஸ் ஆட் பண்ணி ஒரு 2 பீஸ் லெமன் பீஸையும் அதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். கொதித்து கொஞ்சம் தண்ணி வற்றி வர நேரத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், சூப்பரான கஷாயம் ரெடி. இது சூப்பராக ஃபில்ட்ரு பண்ணி எடுத்திங்கன்னா பக்காவான கோல்டு காஃபுக்கு ஏற்ற சூப்பரான கஷாயங்க. இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை எங்கள் கமெண்ட்ஸில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்று தாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.